Hi friends, இன்னைக்கு வந்து BLDC ஃபேன் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ BLDC ஃபேனுக்கும் ஒரு நார்மல் ஃபேனுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ், ஸோ BLDC ஃபேன்ஸில் என்னென்ன பெனிஃபிட் இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து ஹீட்டிங் இஷ்யூஸ். இந்த ஃபேன் எவ்வளோ நேரம் ஓடினாலும் உங்களுக்கு வந்து ஹீட் ஆகாது. ஸோ ஹீட் ஆகாதனால என்ன பெனிஃபிட் அப்படின்னா, நார்மலாக ஒரு ஃபேன் ஹீட் ஆகுது அப்படின்னா ரெசிஸ்டன்ஸ் உருவாகும். ரெசிஸ்டன்ஸ் உருவானுச்சு அப்படின்னா கரண்ட் லாஸ் ஆகும். ஸோ கரண்ட் வேஸ்டேஜ் ஆகும். ஸோ இப்போ இந்த ஹீட்டிங் இஷ்யூஸ் இல்லாதனால உங்களுக்கு கரண்ட் லாஸ் ஆகாது, அதாவது வேஸ்டேஜ் ஆகாது. ஸோ செகண்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா பவர் சேவிங்ஸ். இப்போ ஒரு கம்பேரிசன் பார்ப்போம். நார்மல் மோட்டார் இருக்குது, BLDC மோட்டார் இருக்குது. நார்மல் BLDC மோட்டார் பார்த்தோம் அப்படின்னா 28 வாட்ஸ். அதே வந்து நார்மல் மோட்டார் வந்து 78 வாட்ஸ். ஒரு மணி நேரத்துக்கு 78 வாட்ஸ் வந்து அதை எடுத்துக்கும். ஸோ அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா 28 வாட்ஸ் இன்ட்டு 15 ஹவர்ஸ். ஒரு நாளைக்கு சராசரியாக 15 மணி நேரம் அந்த ஃபேன் ஓட்டணும்னு வச்சுக்கோங்களேன். 15 × 28 பார்த்தோம்னா 450 வாட்ஸ். ஒரு நாளைக்கு 450 வாட்ஸ் ஆகுது. அதே 2 மாதத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு 25,000 வாட்ஸ், அதாவது 25 யூனிட் வரும் உங்களுக்கு. இது வந்து BLDC மோட்டார். 25 யூனிட்டுக்கு கரண்ட் ரேட் போட்டோம் அப்படின்னா 166 ரூபா வரும். இதே ஒரு நார்மல் மோட்டார் பார்த்தோம் அப்படின்னா அதே 15 மணி நேரத்துக்கு இன்ட்டு 78 வாட்ஸ் போடும்போது உங்களுக்கு எவ்வளோ வரும் அப்படின்னா 1170 வாட்ஸ் வரும். அது 60 நாளைக்கு போடும்போது எப்படின்னா 70,000 வாட்ஸ் கிட்ட போகுது. அதாவது பார்த்தோம்னா யூனிட் வந்து 70 யூனிட் வருது. அதுக்கு சார்ஜ் பார்த்தோம்னா 465 ரூபா வருது. கிட்டத்தட்ட உங்களுக்கு 300 ரூபா வந்து சேவிங்ஸ் ஆகும் ஒரு பில்லுக்கு. ஒரு EB பில் 2 மாதத்துக்கு ஒரு EB பில் வரும். 300 ரூபா நமக்கு வந்து சேவிங்ஸ் ஆகும். பவர் கன்சம்ஷன் பார்த்தோம் அப்படின்னா 28 வாட்ஸ் BLDC மோட்டாருக்கு. அது நார்மல் மோட்டாருங்கிறது வந்து 78 வாட்ஸ். 70லேருந்து 78 வாட்ஸ் வரும். நார்மலான வீட்டில் இருக்க ஃபேன் வந்து நார்மல் மோட்டார்னு சொல்லுவோம். BLDC அப்படின்னா ப்ரெஷ்லெஸ் DC மோட்டார்னு சொல்லுவோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் Atomberg BLDC ஃபேனோட அன்பாக்சிங் வீடியோ. ஆர்டர் பண்ணோம் அப்படின்னா 2 வரும். ஒன்று வந்து இந்த மெயின் பாக்ஸு, இன்னொன்று விங்ஸ் பாக்ஸ், 2 வரும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா 3 வருஷம் வாரண்ட்டி தராங்க இதுக்கு. 2+1, அதாவது இந்த 1 இயர் எக்ஸ்டெண்டட் வாரண்ட்டி எப்படின்னா நீங்கள் வந்து மொபைலில் ரெஜிஸ்டர் பண்ணணும், அப்போ தான் கொடுப்பாங்க. இது வந்து IIT பாம்பே அலுமினி அவங்க செஞ்சது அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் வாங்கியிருக்காங்க இந்த ஃபேன். நான் வாங்கி இது வந்து எனக்கு 3வது ஃபேன். இது முக்கியமான விஷயம், இந்த ஃபேன் வச்சுருக்கும் போது நீங்கள் ரெகுலேட்டர் யூஸ் பண்ணக்கூடாது, அதை வந்து கட் பண்ணிடணும் கனெக்ஷனை. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா விங்ஸ் இருக்குது. விங்ஸில் வந்து 3 பிளேடு கொடுத்துருப்பாங்க. மெயின் யூனிட் பாக்ஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸோ அப்புறம் அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா மோட்டார் இருக்குது, 5 ஸ்டார் ரேட்டிங்கு. அடுத்து வந்து ரிமோட் கொடுப்பாங்க இது கூட. அப்புறம் அதுக்கு தேவையான அசசரிஸ், இந்த ராடு, அந்த 2 கப்ளிங்ஸு, அப்புறம் வந்து அந்த பேட்ரி எல்லாம் கொடுத்துருக்காங்க. வாரண்ட்டி கார்டு கொடுத்துருப்பாங்க, மேனுவலும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ மோட்டாரை கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். இது வந்து 5 ஸ்டார் எனர்ஜி சேவிங்ஸு. இதோட பவர் கன்சம்ஷன் ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோன்னா 28 வாட்ஸ் போட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா இது உங்களுக்கு வந்து சிம்பிளாக இருக்கும். ஒரே இதுதான். இதுக்கு வந்து இந்த கண்டென்சர்லாம் வராது. இப்போ இந்த ரெட் ஒயர் வருது இல்லை, அங்கே வந்து லைவ் ஒயர், அது கரண்ட் வர ஒயர், பாசிட்டிவ் ஒயர் கனெக்ஷன் கொடுத்துருங்க. இன்னொரு ஒயரை வந்து பிளாக் ஒயர், அங்கே நெகட்டிவ் ஒயரை வந்து கனெக்ஷன் கொடுத்துருங்க. அவ்வளோதான் சிம்பிள் மெக்கானிசம். இதுக்கு கண்டென்சர் அந்த மாதிரிலாம் எதுவுமே தேவை கிடையாது. நல்லாவே கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்குது. ஸோ ஃபுல் செட்டப் வந்து பண்ணியாச்சு. நார்மல் ஃபேனுக்கு பண்ணுற மாதிரி தான். விங்ஸ் அண்ட் எல்லாத்தையும் ஸ்க்ரூ பண்ணிவிட்டு நட் போல்ட் போட்டு எல்லாத்தையும் டைட் பண்ணிவிடுங்க. எல்லாத்துக்கும் ஒழுங்காக அரேஞ்ச் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு செட்டிங்ஸும் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ரிமோட்டோட ஃபங்க்ஷன்ஸ்லாம் சொல்கிறேன். இந்த ரிமோட்டில் வந்து பார்த்தோம்னா ஸ்பீடு வந்து 5 ஸ்பீட் கொடுக்குறாங்க. 1லேருந்து 5 வரை ஸ்பீடு இருக்குது. அப்புறம் அந்த ப்ளூ கலர் பட்டன் பார்த்தோம் அப்படின்னா அது வந்து பூஸ்ட். 5க்கு மேலே இன்னும் வேகமாக ஓடும். அப்புறம் டைமர்னு சொல்லியிருப்பாங்க. அதில் வந்து 1 மணி நேரம் கழிச்சு தானாக ஆஃப் ஆகிக்கும். 2 இருக்குது, அது மாதிரி 3 இருக்குது. அதுக்கப்புறம் 6 மணி நேரம் கழிச்சு தானாக ஆஃப் ஆகிற மாதிரி டைமர் இருக்குது. இன்னொன்று வந்து ஸ்லீப் பட்டன் இருக்குது. அது எப்படி ஃபங்க்ஷன் ஆகும்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் தூங்க போகும்போது 5ல் வச்சு தூங்குறீங்க அப்படின்னா அடுத்த 2 மணி நேரம் கழிச்சு தானாகவே 4க்கு போய்டும். அடுத்த 2 மணி நேரம் கழிச்சு தானாகவே 3க்கு போய்டும். அதுலேருந்து கண்டினியூஸாக வந்து 3வது ஸ்பீட்லேயே போயிட்டுருக்கும். இதுதான் வந்து ஸ்லீப்போட யூஸு. இப்போ வந்து நம்ம ஃபேனோட எல்லா கனெக்ஷனும் கொடுத்துட்டேன். இப்போ ரன் பண்ணி பார்ப்போம். ஃபேன் வந்து உங்களுக்கு நார்மல் ஃபேன் மாதிரியே அதே ஸ்பீடு, அதே எஃபிஷியன்சி தான். ஆனால் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு கரண்ட் ரொம்பவே சேவ் ஆகும். வந்து பாதிக்கு பாதி வரும். இப்போ 3 அழுத்தும் போது கீழே வந்து உங்களுக்கு LED பல்ப் வந்து பிளிங்க் ஆகும் ஒவ்வொரு தடவை நீங்கள் பண்ணும்போது. ஸோ ஃபேன் நல்லாவே ஸ்பீடாகவே தான் ஒர்க் ஆகும். ஓகேங்களா? இப்போ வந்து இந்த எக்ஸ்டெண்டட் வாரண்ட்டி 1 இயர்னு சொன்னேன்ல, அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அந்த வாரண்ட்டி கார்டிலே ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் சேவ் பண்ணிக்கோங்க. சேவ் பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் போய்ட்டு எதாவது மெசேஜ் ஹாயோ இல்லை உங்கள் பேரோ டைப் பண்ணி நீங்கள் அனுப்பும்போது
அவங்கள்ட்டேருந்து ஒரு ரிப்ளை மெசேஜ் வரும். அந்த ரிப்ளை மெசேஜ்லேயே பார்த்தோம் அப்படின்னா அங்கே வந்து ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்க்கை வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக கிளிக் பண்ண வேண்டியதான். ஸோ இப்போ பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட வெப்பேஜ் வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ ஃபஸ்ட் வந்து என்டர் ஃபேன் சீரியல் நம்பர்னு இருக்குது. இது வந்து அந்த ஃபேனோட மோட்டர்லேயே நம்பர் ஒட்டியிருப்பாங்க, சீரியல் நம்பர். இல்லைனா வாரண்ட்டி கார்ட்லேயும் அந்த நம்பர் இருக்கும். அந்த நம்பர் என்டர் பண்ணிவிட்டு உங்கள் நேமு, அடுத்து இமெயில் ஐடி, அப்புறம் மொபைல் நம்பரு, எங்கே வாங்குனீங்க, அதாவது ஃப்ளிப்கார்ட்டோ அமேசானோ எங்கே வாங்குனீங்கன்னு போட்டுட்டு எப்போ வாங்குனீங்க, என்ன டேட்டில் வாங்குனீங்க அதெல்லாம் போட்டு ஃபுல்லாக என்டர் பண்ணிவிட்டு ஓகே சப்மிட் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி வரும், உங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு அப்படின்ட்டு. இதுக்கப்புறம் அவங்கள்ட்ட ஒரு கன்ஃபர்மேஷன் மெசேஜும் வரும். இது வந்துச்சுன்னா உங்களோட எக்ஸ்டெண்டட் 1 இயர் வாரண்ட்டிக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் முடிஞ்சு போச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தில், அதாவது ஒரு ஃபேன்லேருந்து மட்டும் நம்ம கிட்டத்தட்ட 40 யூனிட் சேவ் ஆகுது. இதே மாதிரி எல்லோரும் நம்ம போடும்போது பெரிய அளவுக்கு நம்மளால் வந்து கரண்ட்டை சேவ் பண்ண முடியும். சுற்றுச்சூழலுக்கும் எந்த பாதிப்பும் இல்லாமல் என்விரான்மெண்ட் சேஃபாகவும் இருக்கும். ஒரு நார்மல் ஃபேனோட இது 400 500 அதிகமாக தான் வரும். அப்படி பார்த்தோம் அப்படின்னா இது நல்ல இன்வெஸ்ட்மெண்ட். இந்த ஃபேன் வாங்கிறதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. விருப்பப்படுறவங்க வாங்கிக்கோங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் வீடியோ ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.